ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டுக்குள்ள ஒரு சிங்கம் படுத்து தூங்கிட்டு இருக்கு. அப்ப அந்த பக்கமா வந்த ஒரு எலி, அடடே, இந்த சிங்கத்துக்கு மேல விளையாடுறதுக்கு அழகா இருக்குமே அப்படின்னு சொல்லி அந்த சிங்கத்துக்கு மேல துள்ளி குதிச்சு விளையாடிட்டு இருக்கு. கொஞ்ச நேரத்துல அந்த சிங்கம் முழிச்சிடுது. முழிச்சதுமே அந்த எலிய அந்த சிங்கம் புடிச்சு, இன்னைக்கு உன்னை சாப்பிடாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கர்ஜிக்குது. உடனே அந்த எலி, மகாராஜா, இனிமே நான் அப்படி பண்ண மாட்டேன், தெரியாம பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க, என்ன உயிரோட விட்டுட்டீங்கன்னா நான் உங்களுக்கு கண்டிப்பா உதவி செய்வேன் அப்படின்னு சொல்லுது. அப்ப உடனே சிங்கம் சொல்லுது, நீ ஒரு சின்ன எலி, உன்னால எனக்கு என்ன உதவி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லுது. அப்ப அந்த எலியும், கண்டிப்பா ஏதாவது உதவி செய்வேன் மகாராஜா, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லுது. நான் காட்டுக்கு ராஜா, இனிமே என்கிட்ட என் பக்கத்துல கூட நீ வரக்கூடாது, உன்னை நான் இந்த காட்டுல பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வார்னிங் கொடுத்து அந்த எலிய துரத்தி விட்டுருது. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வேடர்கள் அந்த காட்டுக்கு அந்த சிங்கத்தை வேட்டையாட வராங்க. வந்தவங்க ஒரு வலைய கட்டி பொறி வச்சுட்டு போயிட்டாங்க. சிங்கமும் அந்த பக்கமா வந்துட்டு இருந்த போது கவனிக்காம அந்த பொறியில விழுந்துடுது. தான் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு தெரிஞ்ச அந்த சிங்கம் பயங்கரமா கர்ஜிக்குது. அதோட கர்ஜனை காடு ஃபுல்லா கேக்குது. காட்டுல விளையாடிட்டு இருந்த அந்த எலிக்கும் அந்த சத்தம் கேக்குது. உடனடியா எலி காட்டோட மகாராஜாவுக்கு ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு உணருது. உடனடியா அந்த பக்கமா வந்து பார்த்தபோது வலையில சிங்கம் மாட்டிக்கிட்டு கவனிக்குது. உடனடியா அந்த பக்கம் ஏறி அந்த வலைய எல்லாத்தையுமே கடிச்சு தொம்சம் பண்ணுது. சிங்கத்தையும் காப்பாத்திடுது. காப்பாத்தியப்பட்ட சிங்கம் எலிய பார்த்து, நானும் என்னமோ நினைச்சேன் உன்னை, ஆனா ஒரு எலியாலையும் உதவி செய்ய முடியும் அப்படிங்கறது நான் இப்ப புரிஞ்சுக்கிட்டேன். உன்னை நான் தப்பா நினைச்சிட்டேன், என்னை மன்னிச்சிடு. இனிமே என் கூட எப்ப வேணா வந்து விளையாடலாம், என் மேல ஏறி துள்ளி குதிக்கலாம், உன்னை யாரும் இந்த காட்டுல எதுவும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சிங்கமும் எலியும் சிறந்த நண்பர்களாக காட்டுல சுத்திட்டு இருந்தாங்க.